ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் கன்சல்டன்சிங்கில் தான் இருக்கோம். அதாவது குமாரபாளையத்தில் குமாரபாளையம் பவானி டு குமாரபாளையம் போகிற அதே ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த இடம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கீழே கூகுள் மேப்பில் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறேன். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி மாடல் வந்து 2016 மாடல். இது வந்து விலை வந்து 1,30,000 வரும். ஒரு 50,000 கட்டினாங்கன்னா லோன் போட்டு தந்துடுவோம். இது எப்படிங்க, ஃபஸ்ட் ஓனரா செகண்ட் ஓனரா? இது ஃபஸ்ட் ஓனர் தான். இந்த மாதிரி எத்தனை மைலேஜ் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது? ஒரு 26 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். மைலேஜ் என்ன கிடைக்குன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு 35 கிலோமீட்டர் கிடைக்கும். சரி, அடுத்து ஆர்ஆர் வந்து அது ஓட்டம் கம்மி தான். 2019 மாடலு. அதனுடைய விலை வந்து 2 லட்ச ரூபா. புது வண்டி 3 லட்ச ரூபா. இது வந்து இப்போ ஓடி இருக்கிறது வந்து ஒரு 4000 பக்கம் ஓடி இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து ஆர்நெட்டுங்க. அது 2019 மாடலு. இதனுடைய புது வண்டி விலை 1,02,000 3 வருதுங்க. ஆனால் எங்களுடைய ரேட் வந்து இப்போ வந்து 85,000 வருதுங்க. இது ராயல் என்ஃபீல்டுங்க. கிளாசிக்கு 350 சிசிங்க. இது வந்து மாடல் வந்து 2018 மாடலு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 இல்லாட்டி 6,500 ஓடி இருக்குங்க. இதனுடைய விலை வந்து 1,50,000 இது ஒரு 50,000 கட்டினாங்கன்னா 1 லட்ச ரூபா லோன் போட்டு தருவோம். 20 மாதத்துக்கு கட்டிக்கலாம். அவங்க மாதம் 7,000 மணிக்கு 20 மாதம் கட்டிட்டாங்கன்னா வண்டி அவங்களுக்கு சொந்தமாகிடும். அதே மாதிரி அடுத்து பார்த்துட்டிங்கன்னா பல்சர் 220ங்க. இது வந்து 19 மாடல். இதனுடைய விலை வந்து 1,20,000. இது வந்து ஒரு 4,000 தான் ஓடி இருக்குங்க. ஓட்டம் கம்மி தான், வண்டி நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா R15 2018 மாடலுங்க. V3ங்க. ஓகே. ஆமாம். இது ஓடி இருக்குது பார்த்தோன்னா இது ஒரு 5,000 பக்கம் ஓடி இருக்குங்க. இதனுடைய விலை வந்து 1,30,000 வருதுங்க. ஃபஸ்ட் ஓனர் எல்லா வண்டியும் எல்லாமே ஃபஸ்ட் ஓனர் தாங்க. செகண்ட் ஓனராக இருக்கா இல்லைன்னு பார்த்து சொல்லிடுவேன். ஆனால் இது எல்லாமே ஃபஸ்ட் ஓனர் தான். 2019 மாடலுங்க. இதனுடைய விலை வந்து 1,40,000. இது வந்து ஓடி இருக்குன்னா உங்களுக்கு ஒரு 4,000 4,200 பக்கம் ஓடி இருக்குங்க. அவ்வளோதான் ஓடி இருக்குங்க. இப்போ வண்டி ஏதாவது ஃபால்ட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் உங்கள்கிட்ட எப்படிங்க வந்து ரிப்பேர் நீங்கள் செஞ்சுருவீங்களா? அதாவதுங்க நாங்கள் வண்டி கொடுக்கும் போது தெளிவாக ரெடி பண்ணி தான் கொடுப்போம். அப்படியே ஏதாவது ரிப்பேர் இருந்தால் கூட இது எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிடுவோம். இது வந்து கம்பெனியில் பார்த்துக்கன்னு சொல்லுவோம். அப்படி எதுவுமே வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி தான் தெளிவாக தான் கொடுப்போம் வண்டியை. சார் NS 200ங்க. அது இதனுடைய விலை வந்து 85 ரூபாங்க. 17 மாடல். அது வண்டி நல்லாயிருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா R15ல் V2 13 மாடலுங்க. அது 75,000. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா RC 390 சிசிங்க. அதனுடைய விலை 2 லட்ச ரூபாங்க. இது நீங்கள் அது வந்து மைலேஜ் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் நல்ல வேகம் போகக்கூடிய வண்டி, கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்து எல்லாமே சிங்கிள் ஓனர் தாங்க. எல்லாமே சிங்கிள் ஓனர் தாங்க. KTM அது என்ன எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது? அது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 8,000 பக்கம் ஓடி இருக்குங்க. அது ஓட்டம் கம்மி தாங்க. ஏன்னா 18 மாதம். அது KTM RCக்கு வந்து எவ்வளோ பணம் கட்டினா வந்து நீங்கள் EMIயில் போட்டு தருவீங்கன்னு? இது வந்து 2 லட்ச ரூபா வண்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு 70,000 கட்டணுங்க. 70,000 கட்டினாங்கன்னா ஒரு 1,30,000 லோன் போட்டு தருவோம். ஓகே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெஸ்பா வண்டிங்க. வெஸ்பா கம்பெனியில் வெஸ்பா வண்டிங்க. இதனுடைய மாடல் வந்து 2020ங்க. இதனுடைய விலை புது வண்டியுடைய விலை வந்து 1,25,000 வருது. இப்போ நம்மகிட்ட எடுத்திங்கன்னா 1,05,000 கொடுத்துருவோங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. நல்ல ஸ்பீடு போகும். கொஞ்சம் நல்ல ரிச். இந்த வண்டி லுக்கே நல்லா அருமையாக இருக்கும். அடுத்த வண்டி பார்த்திங்கன்னா ஆக்டிவா 5Gங்க. அதனுடைய மாடல் வந்து 2019 மாடல். அது ஒரு 70,000 கொடுப்போங்க. புது வண்டி விலை வந்து 99,000 வருதுங்க. என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஆக்டிவா பார்த்தீங்கன்னா 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. அடுத்து எக்ஸல் வந்துங்க. அது 2015 மாடல். இதனுடைய விலை வந்து 35,000. இதனுடைய கிலோமீட்டர் வந்து ஒரு 26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இது ஆக்சஸ் 125 வந்துங்க 2018 மாடல். இது வந்து 75,000 வரும். இது வந்து டிஸ்க் பிரேக்கோடு இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி நல்ல அருமையான வண்டிங்க. ஆக்சஸ்லேயே ஸ்கூட்டி ரகத்துலேயே ஆக்சஸ் அருமையான வண்டிங்க அந்த வண்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஏவியேட்டர் இருக்குங்க. ஏவியேட்டர் வந்து 2019 மாடலுங்க. இது 60,000 வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோண்டாவில் கிரேசியா வந்து அது 18 மாடலுங்க. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓடி இருக்குன்னா ஒரு 7,000 கிலோமீட்டர் 8,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. அதனுடைய விலை வந்து 60,000 தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆக்டிவா இருக்குதுங்க. ஆக்டிவா 4Gங்க. 4G வந்து இது 2018 மாடலுங்க. இது 65,000 வருங்க. இதனுடைய வண்டி வந்து R15ல் V3 வந்து 2019 மாடல். இதனுடைய விலை வந்து 1,40,000. இது வந்து டபுள் டிஸ்க்கு ABS பிரேக்கோடு இருக்குங்க. வண்டி அருமையான வண்டிங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டியூக் இருக்குதுங்க.
டியூக்கு வந்து அது 125 சிசிங்க. அதனுடைய மாடல் வந்து 2019 மாடல். அதனுடைய விலை எடுத்துட்டிங்கன்னா 140க்கு தருவோங்க. ஓட்டம் கம்மியான வண்டி தான் ஓடிருக்கு. ஒரு 7000லேருந்து 7200 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. அது வண்டி நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லோட்டஸ் கன்சல்ட்டிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 டூ வீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எல்லா வகையான டூ வீலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப்டில் ஆரம்பித்து KTM RC வரையும் எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350. அதை பற்றி அதனால கேட்போம். வணக்கம், இதை பற்றி சொல்லுங்கள். இதனுடைய வண்டி மாடல் வந்துங்க 2018 மாடல். இதனுடைய விலை வந்து 1,50,000 வருங்க. இது பார்த்திங்கன்னா ஓட்டம் கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. 6000 சில்லர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி அதேமாதிரி அருமையான வண்டிங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 2020 மாடல். 2020 மாடல் வந்துங்க இது BS6ங்க. வண்டி ஃபுல் பிளாக்கு. வண்டி ஓட்டம் கம்மிங்க. வண்டி இதனுடைய விலை, புது வண்டியோட விலை வந்து 2,30,000 வருது. இப்போ நம்மகிட்ட எடுத்துட்டிங்கன்னா 1,80,000 கொடுப்போங்க. வண்டி நல்லா இருக்குங்க. இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் கட்டினாலும் EMI பண்ணி தருவீங்க நீங்கள்? இதுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 1,00,000 கட்டணுங்க. ஒரு 80 to 1,00,000 கட்டினீங்கன்னா மிச்சம் நாங்கள் லோன் போட்டு தருவோங்க. EMI எப்படி எந்தெந்த ஊருக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாங்கிலேருந்து இப்போ சென்னை அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து EMI தருவீங்களா? இல்லை இந்த லோக்கலில் சரௌண்டிங்கில் இப்போ 40 கிலோமீட்டர் இருக்கும் அந்த மாதிரி EMI தருவீங்களா? நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும், சேலத்துக்கு முன்னாடி வரைக்கும் போடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேட்டூர், இந்த பக்கம் திருச்செங்கோடு, நாமக்கல் வரைக்கும் கூட எடுத்து போடுவோம். ரொம்ப தூரம்லாம் போட மாட்டோங்க. ரொம்ப தூரமாக இருந்தால் நீங்கள் ரெடி கேஷ் தான் கொடுத்து வாங்குற மாதிரி? ஆமாம், ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்குங்க. இப்போ EMI போகிற மாதிரி என்னென்ன ப்ரூஃப் உங்களுக்கு தேவைங்கண்ணா? ஆதார் கார்டு வேணுங்க. அதே மாதிரி ஜாமீனுக்கு ஆதார் கார்டு வேணுங்க. எடுத்தீங்கன்னா போட்டு தந்துடுவோம். வேறு ரேஷன் கார்டு அதை வேறு எதாவது வேணுங்களா? அதெல்லாம் தேவைப்படாதுங்க. ஆதார் கார்டு மட்டுமே போதும். இன்றைக்கி ஆதார் கார்டு இருந்தாலே நாங்கள் வந்து அதை பார்த்து அந்த ப்ரூஃப் வச்சு எல்லாமே கொடுத்துருவோம். சப்போஸ் ரொம்ப லாங்கில் இருந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அந்த இது இருக்குல்லைங்க, வீட்டு வரி ரசீது அது மாதிரி கேட்பாங்க. அது காட்டினாங்கன்னா அதை வச்சு போட்டு தந்துடுவோம். ஓகே, நன்றி. மாடல் பொறுத்து ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு ரேட்டுங்க. 17 மாடல் இருக்குது, 75 ரூபா வரும். அடுத்து 18 இருக்குது, 20, 21 இருக்குது. 21 வந்து 120 வரல் வரும். புது வண்டியே இருக்குது. ஒரு 500 கிலோமீட்டர் ஓடின வண்டி இருக்குது. அப்புறம் சூப்பர் ஸ்ப்ளெண்டர் இருக்குது, 8 மாடல், 25 ரூபா. அப்புறம் 220 இருக்குது. இந்த மாதிரி வண்டியெலாம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அவெஞ்சர் இருக்குது. அவெஞ்சர் வந்து 65 ரூபா வரும், 16 மாடல். ஓட்டம் கம்மியான வண்டியாக இருக்கும். மற்ற வண்டி நிறைய இருக்குது. நேரில் வாங்க, பாருங்கள், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். இப்படி EMIயில் எல்லா வண்டிக்குமே போட்டு தருவீங்க? எல்லா வண்டிக்கும் போடுவோம். கிலோமீட்டர் வந்து இப்போ ஒரு 30 to 50 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இப்போ இருந்தால் போதும். ஏன்னா அதுக்கு மேலே ஃபைனான்ஸ் செட் ஆக மாட்டேங்குது இப்போ கொரோனா டைமுங்கிறதுனால. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துடுங்க. ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க ஃபுல் அமௌண்ட் கட்டி வண்டி வாங்கிக்கோங்க. ஓகே, ரொம்ப நன்றி. இருக்குங்க 19 மாடல். உங்களுக்கு 135 கிடைக்கும். ஓட்டம் இல்லாத APS இருக்கிற டைப் வண்டிகள். அப்புறம் NS இருக்குது, NS சொல்லிட்டேன். RS இருக்குது. RS 200 வந்து 19 மாடல். உங்களுக்கு 110 கிடைக்கும். அப்புறம் புல்லட் இருக்குது. புல்லட் வந்து உங்களுக்கு 90 ரூபாயிலிருந்து 180 வரையில் இருக்குது. லேட்டஸ்ட்டு 20 மாடல் வரல இருக்குது. 94, 95, அப்புறம் 2005 இந்த மாதிரி மாடல்கள் எடுத்துக்கலாம். பழைய மாடல் விண்டேஜ் புல்லட்டும் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி தரீங்க? ஏதாவது வண்டி இப்போ வேணும், எங்களுக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னா அதை அரேஞ்ச் பண்ணி தருவீங்க? இல்லை, இப்போ கொஞ்சம் சிரமமாக கொரோனா ஃபீல்டுங்கிறதுனால மற்ற டைம்னால் கொஞ்சம் வாங்கி கொடுத்துடலாம். மற்ற டைம் கேட்டால் நாங்கள் எனக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னா அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். டியோ வந்து 2018 மாடலுங்க. இது வந்து 65 ரூபா வருங்க. அதே மாதிரி அபர்லா பாருங்கள். அபர்லா வந்து 150 சிசிங்க. அது 2018 மாடல், 75,000 வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் வந்து DXங்க. இது வந்து 2019 மாடல். இதனுடைய விலை 75,000. மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட 60 வரைக்கும் கிடைக்குங்க. வண்டி நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டியோ வந்து இதுவும் DX தாங்க, டிஜிட்டல் மீட்ரு. 2019 மாடல், 75,000 வரும். இதுக்கெல்லாம் எப்படிங்கண்ணா அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் கட்டினாங்கண்ணா நீங்கள்? குறைஞ்சபட்சங்க ஒரு 20,000 இருந்தால் தான் லோன் போட முடியும். இந்த மாதிரி 75,000 அந்த ரேஞ்ச் இருக்க வண்டி 75,000 வரைக்கும் இருந்தாலும் 20 ரூபா 25 ரூபா அது இருந்துச்சுன்னா நாங்கள் போட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இதே மாதிரியே தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்க கார்த்திஸ் விலாக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு சேரும். Until then, bye from Vijay, Karthik and cameraman Jay. Bye.